இந்த வீடியோவில் பயிற்சி கணக்கில் 3வது கணக்கு பார்க்குறோம். சந்திரமோகன் என்பவரது ஏடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட கீழ்காணும் இருப்புகளை கொண்டு 30/3/2017 நாளுக்குரிய இருப்பாய்வு தயார் செய்க. இதில் பற்றிருப்பா வரவிருப்பான்னு சொல்கிறேன். நீங்கள் அதை பற்றி கரெக்ட் செஞ்சு பாருங்கள், ஆன்சர் சரியாக வரும். முதல் எப்பயும் யாரோடைய தீர்வில் சந்திரமோகனின் ஏடுகளிலிருந்து எழுதிட்டு 31/3/2017 நாளுக்குரிய இருப்பாய்வுன்னு எழுதிக்கங்க, ஹெட்டிங் போட்டுங்க. அதில் ஃபார்மெட்டை போட்டுக்கிட்டு முதல் என்னது, பொறுப்பு. இப்போ ஓனர் போட்டிருப்பார், அவருக்கு நம்ம திரும்பி கொடுக்கணும். நமக்கு பொறுப்பும் வருமானம் வரவில் எழுதணும். அதனால் இது பொறுப்புன்றதுனால வரவிருப்பில் எழுதணும். எடுப்புக்கள் எப்பயுமே பற்று எழுதுங்க. முதல்ல ஒரு எடுத்துகிட்டு போகிறது, முதல்லேருந்து அவர் ஓனர் எடுத்துகிட்டு போகிறதுனால முதல்ல பற்று வைக்கணும். முதல்ல பற்று வைக்கிறதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்க, எடுப்புன்னே ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதனால் எடுப்பு எப்பயுமே பற்று இருப்பு எழுதணும். பெற்ற கடன்னா நம்ம லோன் ரிசீவ் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு திரும்ப கொடுக்கணும். நமக்கு லைபிலிட்டி. அப்போ பொறுப்பும் வருமானம் வரவிருப்பில் எழுதணுன்றதுனால இது பொறுப்புன்றதுனால வரவிருப்பில் எழுதணும். விற்பனையும் வருமானத்தையும் பொறுப்பையும் வரவில் எழுதணும்ல, இது வருமானம்ன்றதுனால வரவிருப்பில் எழுதணும். கொள்முதல் பற்று, கொள்முதல் செலவுனால பற்று இருப்பு எழுதணும். கொள்முதலை வங்கி மேல் வரைப்பட்டுனா பேங்க் ஓவர் டிராஃப்ட் ஓடி இல்லை பேங்க் லோன் மாதிரி தான் அது. ஓகேங்களா? நம்ம திரும்ப கொடுக்கணும் அந்த பேங்க் ஓவர் டிராஃப்டை. வங்கி மேல் வரைப்பற்று திரும்ப நமக்கு லைபிலிட்டி பொறுப்பு, அதனால் வரவில் எழுதணும். மகிழ்வுந்து நமக்கு சொத்து, அதனால் பற்று எழுதணும். பொது செலவுகள் செலவு. ஓகேங்களா? பொது செலவுகள் செலவுன்றதுனால செலவையும் சொத்தையும் பற்று வைக்கணும்ல, அதனால் செலவுனால பற்று எழுதுங்க. கட்டடம் சொத்து, அதனால் பற்று வைக்கணும், பற்று எழுதுங்க. சரக்கிருப்பு சொத்து, அதனால் பற்று எழுதணும். ஓகேங்களா? எல்லாம் பற்றிருப்பு வர சொத்து போட்டு பாருங்கள். 190 700 வரணும். ஓகேங்களா? இருப்பாய்வு டோட்டல். ஓகேங்களா? திரும்ப பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ்.